ஒதுங்கிட்டேன். பேக் தான் ரொம்ப ஹெவியாக இருக்குது. ஸோ ஒருத்தர்கிட்ட லிஃப்ட் கேட்டேன். ஸோ அவர் சொன்னார் நான் சாப்பிட போகிறேன் ஒரு கோவில் பேர் மறந்துடுச்சு, தூண்டி கருப்பசாமி சாரி. ஸோ அங்கே சாப்பிட போகிறேன்னு சொல்கிறாரு. ஸோ என்னையும் கூட்டிகிட்டு வந்தார். இதான் அந்த கோயில். ஃபுல்லாகவே வேல் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளாடி தான் கோவில் இருக்குது. ஸோ நான் சாப்பிட்டுட்டு நீ அவர் மெயின் ரோட்டில் விடுறேன்னு சொன்னார். ஸோ அவர் சாப்பிட்டுட்ருக்காரு. அவர் தான் இந்த ஃபஸ்ட் இருக்கார்ல, அவர் தான். இது கொஞ்சம் ஃபேமஸான கோயில்னு சொன்னார். பட் ரொம்ப உள்ளாடி தான் இருந்துச்சு. ரொம்ப சொல்ல முடியாது, ஒரு 5 to 7 கிலோமீட்டர்ஸ் உள்ளாடி மெயின் ரோட்டில் இருந்துட்டு நிறைய பேர் வந்துருக்காங்க. சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. டைம் பார்த்திங்கன்னா 4:30 கிட்ட ஆகுது, 4 o'clock கிட்ட ஆகுது. ஸோ இனி அவர் சாப்பிட்டுட்டு கிளம்புனோடனே ஹைவேல விட்டுறேன்னு சொன்னார். அங்கேருந்து வேறு ஏதாச்சும் லிஃப்ட்டு கிடைக்குமான்னு பார்க்கணும். நைட்டுக்குள்ளாடி மதுரைக்கு போய் ஆகணும். அதுதான் மெயின் மோட்டிவேஷனாக இருக்குது. ஸோ செருப்பெல்லாம் உள்ளாடி போகலாம், பட் செருப்பெல்லாம் ரிமூவ் பண்ணணும். நான் போட்டிருக்கிறது ஷூ ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளாடி போனால் ரொம்ப இதாகிடும். அதான் திரும்ப ஷூ போடும்போது ஃபுல்லாக மண் சேரு அது மாதிரி ஆகிடும். ஸோ அதான் பார்க்குறேன். சரி உள்ளாடி போய்க்கலாம். இதுதான் என்ட்ரன்ஸ். மதுரை வந்தேன். மலை இதெல்லாம் ரொம்ப இருக்குது மலை. வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப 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 மழையாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டேன். ஏன் காசு கிடையாது. வண்டியில் லிஃப்ட் அடித்தேன். அவர் சாப்பாடுக்கு காசு வச்சுக்கோ என் தம்பி மாதிரி சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப ஒரு காரணம் தான், ரொம்ப பெரிய மனசு. அப்புறம் மதுரையில் ஒரு கடையில் ஒரு பைக்கில் லிஃப்ட் அடித்தேன். அவரும் அப்படி தான் சொன்னார், நீங்கள் சாப்பாடுக்கு யார்கிட்டையும் கேட்க வேணாம், என்கிட்ட கேட்டுவோம், நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படி சொன்னார். நான் சொன்னேன் இல்லை காசு இருக்கிறேன், பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப கைண்ட்ஃபுல்லாக இருக்காங்க இங்கே மதுரையில் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நான் ஃபேஸ் பண்ணது இதுதான். ரொம்ப ரொம்ப கைண்ட்ஃபுல். ஸோ பார்த்து பார்த்துட்டு ரயில்வே ஸ்டேஷன் போகலான்னு இருக்கோம். ட்ரெயினில் நாங்கள் கோயில் போகிறோம். ஸோ இங்கேருந்து மழை முடிஞ்சோடனே ரயில்வே ஸ்டேஷன் போய் அங்கேருந்து சாப்பிட்டு 11 o'clock ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயினில் போகிறது தான் பிளான். நெக்ஸ்ட் பேக் டு ஹிட்ச்ஹைக்கிங். பேக் தான் ரொம்ப வெயிட்டாக இருக்குது.